ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இப்போ நீங்கள் குருவி என்ன பண்ணிச்சு பார்த்தீங்களா? எஸ், பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்டானதெல்லாம் நம்ம வந்துட்டு டப்பில் போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதில் இருக்கிற குச்சிகள் பாருங்கள், இப்போ எல்லாம் நம்ம போட்டு வைக்கிறோம்ல. ஸோ இந்த குச்சிகளை எல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க கூடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த அவங்கெல்லாம் நிறைய பறந்துட்டுருக்காங்க, காமிக்கிறேன் இருங்க. அங்கங்கே பறந்து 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 அங்கங்கே உட்காடுறாங்க. பக்கத்தில் போனால் டம்மால்னு ஓடிடுவாங்க. அப்படியே காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள், ஒரே நிமிஷம். தெரியுறாங்களா? பறந்துட்டாங்க. இதோ இங்கே ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பறந்துட்டாங்க பாருங்கள். அங்கங்கே தாவிட்டே இருப்பாங்க. தெரியுறாங்களா? இங்கே உட்காந்துருக்காங்களா. அப்புறம் இங்கே பாருங்க, பக்கத்துலேயே ஒருத்தவங்க வந்திருக்காங்க. மெதுவாக எடுக்கிறேன். தோ பாருங்க, சத்தம் போட்டோன்னு ஓடி போயிடுவாங்க. பாருங்க, குச்சி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? ஹாய், எப்படி சூப்பர்ல. இதுக்குள்ள என்னென்னமோ எடுக்கிறாங்க. பக்கத்தில் போனால் அவ்வளோதான். பாருங்க, இது நார். அதோ நார் கூட இல்லை. நம்ம இந்த கொடி கட்டுறதுக்காக ஒரு ட்வைன் போடுவோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்கள், இவங்க தேடிட்டுருக்குறாங்க. காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே மேலே உட்காந்துருக்காங்க. எங்கடா? ஓய், சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த தெரியுதா வாயில்? நம்ம கொடி கட்டுறதுக்காக வச்சுருப்போம்ல, ஸோ அந்த பிட்டு அது, அதையும் தூக்கிட்டு போகிறாங்க. சூப்பர். பாருங்க, இங்கே ஒருத்தங்க உட்காந்துருக்காங்க. அப்படியே மெதுவாக காமிக்கிறேன் பாருங்க. இதோ கூடு கட்டுறதுக்கு பாருங்களேன், எல்லாம் இப்போவே ப்ரிப்பரேஷன் நடக்குது. சூப்பரில். இவங்கெல்லாம் குட்டி, இப்போ தான் கொஞ்சம் பெருசாக இருக்காங்க. அதுக்குள்ள ஒருத்தவங்க பறந்தாச்சு. ஆனால் இவங்க பயமே கிடையாதுங்க. கிச்சு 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 கிச்சுன்னு அங்கே இங்கேயும் பறந்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, இன்னொருத்தங்க காமிக்கிறேன். தெரியுறாங்களா? தேடுறது பாருங்க, அழகில்லை? நம்ம கூடு கட்டுறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தேடுறது. சூப்பர். பாருங்க, சன்செட்டு. உடனே இங்கே வந்து பாருங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாம் உட்காந்துருக்காங்க. பாருங்க, இவங்களுக்காகவே வந்து பாருங்க, இங்கே பாட்டில் வந்துட்டு தண்ணி வச்சுருவோம். அப்புறம் இப்படி வர்றவங்க வந்து சும்மா இருப்பாங்களா? பாருங்கள், இங்கே வந்திருக்காங்க பாருங்கள், பக்கத்துலேயே வராங்க பார்த்தீங்களா? ஹாய். இப்படி தான் ஏதாவது தேடிட்டுருப்பாங்க. இவங்க இன்றைக்கி சாப்பிட்டது வந்து என்னன்னு பார்க்கலாமா? பாருங்கள், பாதி பழத்தை காணும். சூப்பர்ல. பாருங்க, நல்ல பெரிய அத்திப்பழம். நமக்கு மட்டும்தான் வந்து ஆர்கானிக்காக சாப்பிட்ணுமா என்ன? அவங்களும் சாப்பிடுவாங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க பாருங்க. எப்படி இவங்களுக்கும் இது வந்து
விட்டுறணும் நம்ம கொஞ்சம். இன்னும் பழங்கள் இருக்குது நமக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இதில் கொஞ்சம் சீட்ஸ் இருக்குது. ஸோ இந்த சீட்ஸை மட்டும் நான் எடுத்து செடி வருதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அது பார்த்துடலாம் நம்ம. பாருங்க, இது அப்படியே இந்த சீட்ஸ் வந்து குட்டி குட்டி சீட்ஸ் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இது மேலே அப்படியே வச்சுட்டு மேலே வந்து மண் போட போகிறோங்க நினைப்போம். பாருங்கள், மக்கு சத்து நிறைஞ்ச ஒரு மண் தான் மேல் மண்ணாக போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா இது எவ்வளோ நாளுக்கு வருது அப்படிங்கிறதையும் நம்ம அப்புறம் அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி தான் இது பண்ணி வச்சுருக்கேன். இது எத்தனை நாளில் முளைப்பு வருது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் அப்புறம். அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, தெரியுதா? கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கருவேப்பிலை பழம் தான் போட்டேன். ஸோ நாற்று வந்திருக்கு. கொஞ்சம் பெருசெல்லாம் பாரு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து போட்டு வச்சுருக்க வருது பாருங்க. ஸோ இது இன்னொரு நாள் வந்து எப்படி என்னங்கிறது பார்க்கலாம். ஓகே, பாருங்க, எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, காந்ததெல்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க. இடத்துல ஒவ்வொரு பாக்ஸாக தேடி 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 பாருங்க. வாயில் எடுத்துருக்காங்க. தெரிய மாட்டேங்குது. அது எவ்வளோ செலக்டிவாக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் அவங்களோட டேலண்ட்டு. கீழே எங்கேயோ போயிட்டாங்க, அதுக்குள்ளே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எத்தனை பேர் பார்த்தீங்களா? கிச் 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 கிச்சுன்னு இந்த இங்கே இங்கே பாருங்க, சவுண்டு தெரியுதா? அப்புறம் அவங்க மட்டும்தான் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இவங்க ஒரு வகை. ஓகேவா? தெரியுதா? இவங்க இந்த என்ன சொல்கிறது, தலைக்கு மேலே கருப்பாக ஒரு கொண்ட மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. அதுக்குள்ளே ஓடி போயிட்டாங்க. தெரியுறாங்களா? இங்கே அதுக்குள்ளே இங்கே போயிட்டாங்க. இதோ இங்கே இருக்காங்க பாருங்கள் 2 பேரும். இவங்களும் டெய்லி விசிட்டர்ஸ் எங்கள் வீட்டுக்கு. பாருங்கள், இதெல்லாம் அவங்க கூடு கட்டுற சீசன். அதனால் இந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதே வேலை. பாருங்க, இப்படி அவங்களா தான் குச்சியை தேடி தேடி கூடு கட்டுவாங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளே கீழே போயிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ தேடுதல் இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா? பாருங்கள், கஷ்டப்பட்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு சொல்லிட்டு அதோட சின்ன வாயில் எவ்வளோ வந்துட்டு எடுக்க முடியுமோ அதை மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? ஆனால் நாங்கள் பாருங்கள், இதில் ஏதாவது ஒரு பறவை வருமான்ட்டு வெயிட் பண்ணுறோம். இங்கே ஒன்று இருக்கா பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது.
ஆனால் இதெல்லாம் அவங்களுக்கு சண்டையே கிடையாது, சும்மா வாங்கி வச்சதோட சரி. நாங்கள் பாருங்க அதுக்கான குச்சி வந்து கிடச்சிருச்சு, எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க கவாயில் வச்சுட்டு. பார்த்தீங்களா எவ்வளவோ குச்சிகள் இருக்குங்க இங்கே பாருங்க. இல்லை வந்து தேடுறாங்க. இந்த மாதிரி தான் நம்ம போட்டு வைக்கிறோம், மக்கறதுக்காக போட்டு வைக்கிறோம். ஆனால் அது வந்துட்டு அதில் எந்தது வந்து அவங்களுக்கு சூட் ஆகுதோ அது மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்களேன். எவ்வளோ செலக்டிவ்ல. நம்ம வீடு கட்டும்போது எவ்வளோ கடை ஏறி இறங்குவோம். அந்த டிசைன் நல்லா இருக்கா, இந்த டிசைன் நல்லா இருக்கா, அவங்க வீட்டில் பார்க்குறோம், இவங்க வீட்டில் பார்க்குறோம். எத்தனை வெப்பில் அதில் இதில் தொலாவி பார்க்குறோம் இல்லையா, எத்தனை டிசைன்ஸ் பார்க்குறோம். அதே மாதிரி செலக்டிவாக எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பரில் சூப்பர். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா தேன் சிட்டு நிறையா வராங்க. இது எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பூ இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே தேன் இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம என்ன நினைப்போம், இப்படியே வந்துட்டு மூக்கை விட்டு உறிஞ்செடுப்பாங்கன்ட்டு. அப்படி இல்லைங்க. இங்கே பாருங்களேன், சைடில் ஒரு ஓட்டை இருக்கா, ஓட்டை தெரியுது இல்லையே நமக்கு, இங்கே தெரியுதுல்ல. ஸோ இந்த ஓட்டைய மூக்கு, அதோட மூக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஸோ இங்கேயே எவ்வளோ ஈஸி பாருங்கள். இது மூக்கு இவ்வளோ தூரம் உள்ளே போகணும், ஆனால் இங்கே ஷார்ட்கட்டில் போயிடுறாங்க அவங்களும். ஸோ க்யூட் இல்லை, அது கேப்சர் பண்ண முடியல என்னால். அழகு தான். அதுதான் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நிறைய பூக்கள் வந்துட்டு வச்சோம்னா நிறைய பறவைகளுக்கும் இன்னும் நிறைய பிராணிகளுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். ஓகேங்களா, தேங்க்யூ. தாளினைவோம், உலகை காப்போம். நன்றி.